வணக்கம். உங்கள் பேர்? குமரவேல். அப்பா பேர்? பாலமுருகன். எந்த ஊர்? விளாரிப்பாளையங்க சார். சேலம் மாவட்டம், வாழப்பாடி தாலுக்கா. வாழப்பாடி தாலுக்கா. நான் ஒரு 20 ஆடு வளர்த்துறேன். 20 ஆடு வளர்த்தா எனக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும்? 20 ஆடு வளர்த்துனாங்களா சார்? குறைஞ்சபட்சம் ஒரு ஆட்டில் வந்து 6000 ரூபா லாபம் இருக்குங்க சார். வருஷத்துக்கா? வருஷத்துக்கு இல்லை சார், 6 மந்த்துக்கு. 6 மாதம். வருஷத்துக்குன்னா 12000 ரூபாய் லாபம் இருக்குது சார் ஒரு ஆட்டில். கன்ஃபார்ம் ஷோர் கொடுக்கலாம் சார். அப்போ 10 ஆட்டுக்கே 1,20,000 வருது. 20 ஆடு 2,40,000 ரூபா இருக்குது. நான் வருஷத்துக்கு சொல்கிறேன் சார், வருஷத்தோட ஏர்னிங் சொல்கிறேன் சார், மந்த்லியோட ஏர்னிங் சொல்ல. இல்லை, நீங்கள் அதிகமாக சொல்கிற மாதிரி இருக்குது. கம்மியாக தான் சார். இல்லை, இப்போ நம்ம ஆடு 10 ஆடு போகுது, குட்டி போகிற ஆடு வச்சுருக்கீங்க. உங்கள் ஆட்டுடைய முதல் எவ்வளோ? எங்கள் ஆட்டோட முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 10 ஆட்டுக்கு 1,20,000 குட்டியாக வாங்குறோமா. ஆடை வாங்கினோன்னு வச்சுங்களேன், ஒரு ஆடு 50 கிலோன்னு வச்சுங்க சார், 15,000 ரூபாங்க சார் ஒரு ஆடு வருது. சரி, 15,000 ரூபா வருது சார். 1,50,000 ரூபா. 1,50,000 10 ஆட்டுக்கு. 10 ஆட்டில் வந்து ஒரு ஆட்டுக்கு ஒரு குட்டி 20 கிலோன்னு கணக்கு வச்சுக்கோங்க சார். 20 கிலோனா ஒரு ஆடு வந்து 300 ரூபான்னு வைக்கிறோம். 20 ரூபானா கணக்கு வச்சுக்கோங்க சார். 20 ரூபானா எவ்வளோங்க சார்? 6000 ரூபா வருது. 20 கிலோனா 6000 ரூபா வருது. 6000 ரூபானா ஒரு ஆட்டில் 6000 ரூபாயில் இருக்குது. 6000 ரூபா கன்ஃபார்ம். அப்போ கன்ஃபார்ம் தான் சார். எப்படியுமே ஒரு வருஷத்துக்கு 2 போவோம், 13 மாதத்துக்கு 2 போவோம் சார். ஒரு வருஷத்துக்கு இல்லை, 13 மாதத்துக்கு 2 போவோம் எடுத்துக்கலாம் சார். அந்த 12,000 ரூபாய் ஒரு ஆட்டில் லாபம் இருக்கு. அதெல்லாம் ஈனிங் எடுக்கலாம் சார். அப்போ 1,20,000 ரூபாய் லாபம். மிச்சம் ஒரு குட்டி வந்து போடுறதுல வந்து செலவுக்கு லாபத்துக்கு எல்லாத்துக்கும். இதுல வந்து நம்ம ஆட்டுக்கு தீனி போடுறதும் இருக்குங்க சார், துப்பி போடுறதும் இருக்கு. கிழங்கு இப்போ துப்பி வாங்குறதுல சார், அதுவுமே எக்ஸ்ட்ரா காசு போட்டு பாடுறது செலவு கணக்கு இருக்கு. செலவு கணக்கு வந்து ஒரு 60,000 போயிட்டாலும் 60,000 ரூபாய் லாபம் இருக்கு சார் இந்த 1,20,000. ஆமா சார். ஆனால் நீங்கள் வந்து இப்போ முன்ன வந்து இப்போ நீங்கள் ஒரு குட்டி கணக்கு சொல்கிறீங்க. ஒரு வீட்டில் ஒரு குட்டி கணக்கு சொல்கிறேன் சார். 2 குட்டியாகவும் போடலாம், ஒரு குட்டியாகவும் போடலாம் சார். இப்போ 2 குட்டி போட்டால் இந்த லாபம் 2 மடங்காக கூட ஆகலாம் சார். ஆனால் குறைஞ்சபட்சம் சொல்கிறது நான் மேக்ஸிமம் மினிமமாக சொல்லிட்டு இருக்கேன் சார். 1,20,000 ரூபாய் வரும். 1,20,000 ரூபாய் வரும். 1,50,000 ரூபா போட்டாக்கா 1,50,000 ரூபா போட்டாக்கா இந்த அந்த 1,20,000 60 ரூபா செலவுக்கு மற்றதுக்கு போயிட்டு 60,000 இருக்கும் சார். அப்போ வந்து 1,00,000. ஆமாம் சார். 2 குட்டி போட்டோன்னா கண்டிப்பாக 1,00,000 ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கும் சார். கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு 2,00,000 ரூபா லாபம் இருக்கும் சார். 20 ஆடு 10 ஆடு வளர்த்தாங்க. ஸோ அப்போ ஆடு லாபகரமானது ஒன்று தான் சார். லாபம் இல்லைன்னு சொல்கிறவங்கள்ட்ட செட்டுக்காக அதிகமாக செலவு பண்ணிடுவாங்க சார். கம்ப்ளைண்ட் இருக்குது என்னன்னா, ஆடை விற்கிறதுக்கு அவசரம் ஆட்டில் இவ்வளோ லாபம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி லாபம்லாம் கிடைக்கிறது கிடையாது. நிறைய பேர் வந்து ஆடு வளர்த்த ஆரம்பித்து விற்க முடியாமல் நஷ்டத்தில் விற்றுட்டு ஷெட்லாம் கூட வச்சுருக்காங்க. அதனால இது வந்து இவங்களா சொல்கிற பொருளி அப்படின்றாங்க. அது உண்மையா? அதுதான் சார் நாங்களும் சொல்கிறோம். உங்கள் ஏரியாவில் என்ன சேல்ஸ் ஆகுதோ அதை சேல்ஸ் பண்ணலாம் சார், விற்கலாம் சார். இப்போ நம்ம வந்து இந்த ஆடையை தான் போயிரு, தலைச்சேரி, சுரோகி அப்படின்னு இல்லை. உங்கள் ஏரியாவில் இப்போ வெயிட் வருதுன்னு வச்சிங்களேன், அந்த வெயிட்டான ஆடையை வாங்கி வளர்க்கலாம்ல, விற்கலாம்ல. அதே மாதிரி செட்டுக்காக நீங்கள் அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படின்னா 10 லட்ச ரூபா செட்டுக்காக போட்டிருப்பாங்க, ஆட்டுக்காக 4 லட்ச ரூபா போட்டுறாங்க. மொத்தம் 14 லட்ச ரூபா செலவாயிருச்சுங்க சார். 14 லட்ச ரூபாயும் அவங்க 10 லட்ச ரூபா கையிலேருந்து போடுறாங்கன்னா 4 லட்ச ரூபா லோன் போடுறாங்கன்னு வச்சிங்களா. லோனும் கட்ட முடியாமல் கையில் இருக்கிற அமௌண்ட்டு போகாமல் ஒரு வருஷத்துக்கு நாங்கள் 10 ஆடு 4 லட்ச ரூபானா 20 ஆடு 30 ஆடு தான் சார் வாங்க முடியும். 300 ரூபா ரேட்டில் போட்டால் ஒரு 20 ஆடு 30 ஆடு வாங்கலாம். 30 ஆடு வாங்கும்போது என்ன சார் ஆகும்? அப்போ பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா, அந்த 30 ஆட்டில் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா தான் சம்பாதிக்க முடியும். அதை சேல்ஸும் பண்ணுறதில்ல, சரியாக பண்ணுறதில்ல. 14 லட்ச ரூபாய் ஒரே வருஷத்தில் எடுக்கணும்னா நஷ்டத்தில் தான் சார் முடியும்.